हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीचैतन्यनिष्ठं स्थापितं येन बुद्धे स्वयं कथामया तथा स्वप्रसादितं श्रीकृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते योगेशु कान्ता राधा कान्तं वस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः श्रीमदाय कृष्णप्रष्टाय विष्णवे श्रीमति भक्ति वेदान्त स्वामिनां नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी आस्यतादिशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे हरे कृष्णा हरे कृष्ण कृष्णा हरे राम हरे हरे राम हरे राम राम कृष्णा राम हरे हरे। कृष्णा हरे राम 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 हरे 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 राम हरे राम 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 हरे हरे। हरे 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 कृष्णा। सो இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? சாப்டர் 15 மாதாஜி. எக்ஸலென்ட். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம் சாப்டர் 15. ஹெட்டிங் 15 அதான் 15 ஓட ஹெட்டிங் இது. पुरुषोत्तम योग माताजी। पुरुषोत्तम योग சாரி புருஷோத்தம யோகம் மாதாஜி. புருஷோத்தம் யோகம். இதோட சாப்டரோட ஸ்பெஷல் என்ன? இது என்ன கிரேட்? இது இந்த சாப்டர்ல வந்து உதாரணம் வந்து ஆலமரத்தை பத்தி சொல்லியிருக்கு மாதாஜி. அதனுடைய வேர்கள் எப்படி இருக்கும், இலைகள் எப்படி இருக்கும், அதன் வேதத்தின் பொருள் வேதத்தின் பொருள் சொல்றாங்க. சரியா படிச்சா ஆனா புரியல மாதாஜி. நீங்க சொன்னீங்கன்னா புரியுமா? நம்ம கொஞ்சம் படிச்சு பார்த்தேன், பட் அந்த அளவுக்கு புரியல மாதாஜி. அது இப்போ அதான் ஜாயிண்டா நம்ம படிச்சிடலாம். 14 சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் ஆக்சுவலா? 14 சாப்டர்ல வந்து அந்த வந்து பிரம்மனா எப்படி நம்ம வந்து உயிர்வாழி எப்படி உண்டார், அதாவது ஒரு பெரிய ஜட வஸ்துக்கள் வந்து அந்த பையில இருக்குது. அதுக்கு விதையா வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அவருதான் அந்த விதையை போட்டு உயிர்வாழிகள் வந்து வர்றாங்க. அப்புறம் வந்து உயிர்வாழிகள் வந்து ஜட இயற்கையோட தொடர்புல இருக்கிறதுனால 3 குணங்களால அட்டாக் ஆகுறாங்க. 3 குணங்கள் வந்து சத்வ ரஜோ அடுத்து தமோல இருக்காங்க. சோ தமோல சத்துவகுணத்துல இருக்கிறவங்களால என்ன எப்படி இருப்பாங்க, ரஜோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, தமோ குணத்துல. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் அறிவுள்ளவங்களாகவும் நல்ல பிரகாசமாகவும் ஒரு இது மாதிரி ஞானத்துல கொஞ்சம் இருப்பாங்க. அவங்க இன்பத்துல இருப்பாங்க மாதாண்டி. ரஜோகுணத்துல வந்து எப்படி இருப்பாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கிரீடியா, இன்னும் ஒரு திருப்தி சாட்டிஸ்பாக்சன் அடையாம வேணும் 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 அந்த ஒரு மாதிரி அந்த மூடுல அவங்க இருப்பாங்க மாதாஜி. தமோ குணத்துல இருக்கவங்க எப்பயுமே வந்து ஒரு மாதிரி மிருக குணமாகவும் எந்த நேரம் சோம்பேறியாகவும் தூக்கமாகவும் இப்படி இருப்பாங்க. பட் சத்துவ குணத்துல இருக்கிறவங்க பின்னாடி எப்படி இருப்பாங்கன்னா அவங்க மேலும் மேலும் கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சு இறைவனுக்கு பிரம்மலோகத்துக்கு போக சான்ஸ் இருக்கு. பட் ரஜோகுணத்துல உள்ளவங்க வந்து மாதாஜி இந்த பூமியிலே இருப்பாங்க. தமோ குணத்துல கிரியேட் ஆகிறவங்க வந்து நரகலோகத்துக்கு இப்படி இருப்பாங்க. பிறகு வந்து அந்த கடைசி 22 இருந்து 27 வரைக்கும் என்ன சொல்லியிருக்குன்னா இதோடைய சிம்டம்ஸ் என்ன அப்படி நம்ம வந்து இப்ப எந்த குணத்துல இருக்கோம் அப்படிங்கறத எப்படி அடையலாம், நம்ம சத்துவ குணத்துக்கு எப்படி போறோங்கிறத எப்படி நம்ம பார்க்கலாம், அதனால என்ன உண்டாகும் அப்படிங்கிறது கடைசி நமக்கு இதுல இருந்து என்ன இந்த சாப்டரோட முடிவு என்னன்னா நம்ம எப்படி 1 by 1 அவரு இறைவன் சொன்னதை கேட்டு பகவான் சொன்னதை கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை ஃபாலோ பண்ணி பக்தி யோகத்துல போய் அது நம்மளோட குருக்கள் என்ன சொல்றாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி அது வழியா நம்ம போனோம்னா நமக்கு ஞான யோகம் அந்த பக்தி யோகம் கிடைக்கும். அதனால இருந்து நமக்கு கொஞ்சம் லிபரேஷன் கிடைக்கும்.
எக்ஸலென்ட் எக்ஸலென்ட் வெரி நைஸ்லி 14 சாப்டர் சம்மரைஸ் பண்ணிட்டீங்க. யாரோ 2 யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், 2 எக்யூப்மெண்ட்ஸ், அதனால எக்கோ ஆகுது, கொஞ்சம் ஒண்ணு மியூட் பண்ணிடுங்க. இன்னொன்று வந்து நம்ம வந்து 14 சாப்டர்ல ஸ்பெஷலி 26 and 27 வேர்ஸ்ல என்ன பார்த்தோம்னா, இப்போ யாரெல்லாம் பக்தி யோகா சேது மாதாஜி பியூட்டிஃபுல்லா சம்மரைஸ் பண்ணா அவங்க வந்து என்ன ஆகுது, பிரம்ம ஜோதியோட ஐக்கம், அதாவது உன்ன சத்தியனா அதுக்கப்புறம் பிரம்ம ஜோதியோட போய் அடைஞ்சிடுவோம் அப்படின்றதுல அதே நேச்சர் வரும். அது கூட அதாவது ஒரு ஸ்லோகம் இருக்கு பிரம்மோயி மாதாஜி, பிரதிஷ்டாயா 26 குருதஸ்யாவே. ஹார்ட் சொல்லணும். மாஞ்ச யோகே மாஞ்ச யோகவ்ய சரேன பக்த யோகேன சேவிதா சாகுணான் சமர்த்தீத ஏதான் பிரம்ம பூயாய கல்பதே. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மாதாஜி, நம்ம எந்த நிலையிலும் நம்மளுடைய நினைவுகளை மாற்றாமல் அவருடைய தியானத்துல நம்ம அவரையே நினைத்து கொண்டு நம்ம பக்தி தொண்டில செயல்பட்டா நம்ம இந்த 3 குணங்களில் இருந்தும் ஈஸியா விடுபட்டு அவரை சென்றடைவதற்கு லிபரேஷன் கொஞ்சம் கிடைக்கும். வெரி நைஸ். ஸோ என்ன ஆகுது, 26ல வந்து 26 and 27ல வந்து யார் ஒருத்தர் கிருஷ்ணர், அதாவது பக்தி யோகா அன்ஃபிளிஞ்சிங் டிவோஷன், அன்அலாய்ட் டிவோஷன், ஒரு க்ஷணம் கூட இல்லாம கண்டினியூஸா டிவோஷன் பண்றாங்களோ அவங்களுக்கு அதே நேச்சர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது எப்படி பாசிபிள், ஏன்னா டிட்டாச்மெண்ட் இருந்தாதான் பாசிபிள். இப்போ நாலேஜ் வரதுக்கும் சரி, டிவோஷன் வரதுக்கும் சரி, டிட்டாச்மெண்ட் இல்லைன்னா வராது. அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அந்த நாலேஜ் அலாங் வித் டிட்டாச்மெண்ட் வந்து என்ன ஆகுதோ அந்த அது வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கோசரம் இந்த முண்டையன் பௌதிக மரத்தை அவர் உதாரணமா எடுத்திருக்காரு. சோ அதுதான் நம்ம பார்க்க போறோம் இந்த 15 சாப்டர்ல. இந்த 15 சாப்டர்ல 1-5 இன்னைக்கு கவர் பண்ண போறோம். மீனா எப்படி இந்த பௌதிக உலகத்துல இருந்து டிட்டாச் ஆகுது அப்படின்னு போட்டா உங்க வாய்ஸ் மரம் த்ரோட் எஃபெக்ட் ஆயிருக்கா மாதாஜி? வாய்ஸ் உங்களுடைய த்ரோட் எஃபெக்ட் ஆயிருக்கா? ஆமா, த்ரோட் கேட்கலையா உங்களுக்கு? கேக்குது, ஆனா கொஞ்சம் ரொம்ப ஹார்டா பேசுற மாதிரி எங்களுக்கு கேக்குது, ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்குது உங்களுக்கு. த்ரோட் பெயின். சோ அதனால இது வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால ஒருத்தர் வந்து டிட்டாச் ஆகணும் அப்படின்னா மெட்டீரியல் வேர்ல்டு வந்து எப்படின்றதுதான் இப்ப சொல்ல போறாங்க. இந்த பௌதிகத்துல இருக்கிற மரம் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருக்கு இல்லையா, அதாவது தெய்வீக டிரான்சென்டல் வேர்ல்ட்ல இருக்கிற அந்த மரத்தோட ரிஃப்ளெக்ஷன். அதனால கிளியரா வந்து நம்ம கிருஷ்ணர் கிட்ட சரண்டர் ஆகணும், இது வந்து ஸ்பிரிச்சுவல் சொல்யூஷன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் நம்மளால அந்த உலகத்துக்கு போக முடியும் அப்படின்றதான் இங்க சொல்லியிருக்கு. இப்போ 15.1 ஸ்லோகா படிக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கவா மாதாஜி? ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்த்வமூலம் அதசாகம் அஸ்வத்தம் பிராஹுர் அவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவேத். டிரான்ஸ்லேஷன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஹரே கிருஷ்ணன். இப்ப என்ன அப்படின்னு சொல்றாங்க, சோ இப்ப என்ன பர்டிகுலரா சொல்றாங்க அப்படின்னா, இந்த பேனியன் ட்ரீ வந்து இம்பெரிஷபிள், ஏன்னா எட்டர்னல், அழிவற்றது அப்படி. அதோட ரூட் வேறு வந்து மேல இருக்கு, பிரான்சஸ் கீழே இருக்கு. ஏன் அப்படி உள்டாவா இருக்கு? ஆன்மீக உலகத்துல இருக்கிறதுனால அந்த மரம் வந்து கீழே நம்ம பூமியில தெரியும் போது அது தலைகீழே தெரியுதுமா. வெரி நைஸ், தலைகீழே தெரியுது. அப்போ வேறு என்னத்தை குறிக்கிறது? அதோட வேறு எதை குறிக்கிறது? வேதத்தை குறிக்கிறது வந்து இலைகள். ஓகே, இந்த மரத்தை தெரிஞ்சவங்க வேதங்களை தெரிஞ்சவர்னு சொல்றாங்க. வேறு ஸ்பெசிபிக்கா என்னத்தை குறிக்கிறது? இந்த இலைகள் தான் வந்து வேதங்கள். வேறு பொதுவா வேறெல்லாம் அடியில தானே மாதாஜி இருக்கும். அதுதான் சொன்னாங்க, ரிஃப்ளெக்ஷன். மொத்த ஜட வஸ்துக்களை குறிக்குது மாதாஜி, மொத்த ஜட வஸ்துக்களை குறிக்குது வேர் மாதாஜி.
சோ நம்ம என்ன அதை குறிக்கிறதுன்னு பார்க்கலாம். வேர் வந்து கீழே தான் இருக்கும், பட் இது உல்டாவா காட்டுது மாதாஜி. நீங்க மரத்தை வந்து தண்ணியில பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், உல்டாவா தானே. சோ அதுதான். சோ பௌதிக உலகம் பொறுத்த வரைக்கும் அப்சைட் டவுன் பேனியன் ட்ரீ உல்டாவா இருக்கு அப்படின்றதா. இப்போ என்டையர் பௌதிகம் வந்து பேனியன் ட்ரீ எது கம்பேர் பண்றாங்கன்னா, நம்ம வந்து பௌதிக ஆசைகள் ரைட், அதுக்கு வந்து எண்டே இல்லை. இது வந்து டீப் ரூட்டட் ரைட். ஒருத்தர் வந்து ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனாலதான் எட்டர்னல் சொல்றாங்க ரைட். இதோட பர்பஸ் ஆஃப் இப்போ வந்து இதோட இலைகள் வந்து வேதங்களை குறிக்கிறது, வேதிக் ஹிம்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா. அதோட பர்பஸ் என்ன, அதோட எதுக்கோசரம் நம்ம அந்த வேதங்களை படிக்கணும்? ஜட வஸ்துக்கள் இருந்து எல்லாமே நம்ம விருடப்படுறோங்கிறதுக்காக கிராஜுவலி ஃபர்ஸ்ட் வந்து பகவானை தெரிஞ்சுக்கிறது நெக்ஸ்ட். பட் ஒருத்தன் வந்து இந்த பௌதிகத்துல இருந்து எலிவேட் ஆகுது, ஒரு அடிப்படையா மேலே ஏறுது. சரி, அப்போ இந்த மாயா ட்ரீ, இது வந்து ட்ரீன்றது உண்மையான ட்ரீ இல்ல இல்லையா, ரிஃப்ளெக்ஷன், அதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல இருந்து வேண்டாத பௌதிக உலகத்துல இருந்து நம்ம விடுபடுறதுக்கு பகவான் எல்லாத்துக்குமே அதான் ஆன்சர், பட் கிளியர் ஆன்சர். எல்லாத்துக்குமே அதே சொல்லிட்டு இருக்கீங்க. பௌதிகத்துல இருந்து விடுபடுறதுக்கு மெதுவா கிராஜுவலா போறதுக்கு இலை. பட் அந்த ட்ரீயே எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம இந்த அழிக்க முடியாத ட்ரீல இருந்து டிட்டாச்மெண்ட் பண்ற கத்தினால நம்ம எப்படி வெட்ட முடியும்ன்றது ரைட், மோர் பர்டிகுலர். பட் ஆன்சர் கரெக்ட். சோ இந்த ப்ராசஸ் எப்படி, சோ நம்ம பார்த்துட்டோம். ஏதாவது ட்ரீ இருக்கு, மரம் இருக்கு, அப்சைட் டவுன்லாம் இருக்கு, இது இல்யூஷன்ல இருக்கு, இதோட இலைகள் தெரிஞ்சா அப்கிரேட் ஆகும். ஓகே, அப்போ இங்க விட்டு வெளில போகணும். அப்போ எப்படி வெளில போறது, என்ன ஆன்சர், சொல்யூஷன் எல்லா சாப்டர்லயும் சொல்லியிருக்காங்க. இது வேதங்களை நம்ம பின்பற்றினா பகவான் சொல்றத நம்ம கேட்டு அது வழி நடப்போம் மாதாஜி. அது ஓகே. இதை விட்டு வெளில எப்படி போறது, எல்லா சாப்டர்ல என்ன சொல்லிருக்காங்க, ஆசைகளை எல்லாம் விடணும் மாதாஜி. ஆசைகளை விட்டு நிரந்தரமான பக்தி எக்ஸலென்ட், நிரந்தரமான பக்தி. சோ பெஸ்ட் வந்து டிவோஷனல் சர்வீஸ் தான் பெஸ்ட் வே. டிட்டாச்மெண்ட் பௌதிகத்துல இருந்து இருக்கிறது அண்ட் ஆட்டோமேட்டிக் அட்டாச்மெண்ட் வரும்ன்றத நம்ம பார்த்துக்கணும் ரைட். அப்சைட் டவுன் பேனியன் ட்ரீ அப்படின்னு சொல்றது என்னன்னா, சாப்டர் 15ல வந்து இம்பர்சனலிசம்ன்றதையே நம்ம எடுக்கிறோம். அதாவது பிரம்ம வியாதிகள், மாயாவதிகளை நம்ம வேரோடு இங்கேயும் பிடிங்கிட்டோம். எதுக்குன்னா, இங்க வந்து என்ன சொல்றாங்க சாப்டர்ல, அது 15 சாப்டர்ல வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், டிரான்சென்டென்டல் வேர்ல்ட்ல எக்கச்சக்க வெரைட்டின்னு சொல்றாங்க ரைட். பிரம்மன் ஒரே ஒரு லைட் இல்ல, நிறைய வெரைட்டி இருக்கு அப்படின்னு. அதனாலதான் இந்த ரிஃப்ளெக்ஷன்லயும் நிறைய வெரைட்டி இருக்கு. ஏன்னா ரிஃப்ளெக்ஷன்ன்றது என்ன, ஒரிஜினல் பேனியன் ட்ரீயோட ரிஃப்ளெக்ஷன். இப்ப வந்து தண்ணியில வந்து ஒரு மரத்துல ஒரு பழம் இருக்குன்னா தண்ணியில கூட அந்த பழம் தெரியும், தெரியுமா தெரியாது? தெரியும். எப்படி எப்படி தெரியும்? தலைகீழ தெரியும், தலைகீழ தொங்குற மாதிரி தெரியும். அது ஓகே, பட் ஏன் தெரியுது, ஏன் தெரியுது? மாதாஜி ரிஃப்ளெக்ஷன் மாதாஜி சோ அதனால வந்து இந்த பேனியன் ட்ரீ எதுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டா, இது வந்து ஒரிஜினலி வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகம் இருக்கு இல்லையா, இதோட எக்ஸாக்ட் ரிஃப்ளெக்ஷன் தான் தெய்வீக உலகத்தோட ரிஃப்ளெக்ஷன். அந்த ஒரிஜினல்ல வந்து பழம் இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ஷன்லயும் பழம் தெரியுது. அதனால ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் வந்து எக்கச்சக்க வெரைட்டி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். பிரம்மன் பாத்தீங்கன்னா, அதனால இந்த மாயாவதிகள் எல்லாம் சொல்ற மாதிரி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு ஒரு லைட் இல்ல. எப்படி தெரியுதுன்னா, இப்படி இருக்கனா இதுக்கு மேல ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, கீழே வந்து பௌதிக வேர்ல்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. சோ இங்க ரிஃப்ளெக்ட் ஆகுது வந்து அங்க இருக்குன்றது அர்த்தம். சரி, இப்ப வந்து வேதங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அதோட அர்த்தம் என்ன? வேதங்களை தெரிஞ்சுக்கணும். வேதங்களை ஏன் படிச்சுக்கணும், அதுலதான் நமக்கு கிளியரா இருக்கு. அந்த வேதப்படி சாஸ்திரங்கள் படி போனோம்னாக்கா நம்ம சீக்கிரத்துல ஆசைகள் எல்லாம் விட முடியும்னு தோன்றது. கட் ஆஃப் பண்ணணும்.
ஆனா இந்த பௌதிக வேதங்களே 2 இருக்கு. எல்லா வேதங்களுமே வந்து இப்போ வந்து டு நோ த வேதாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சுக்கணும் அப்படின்னு. இப்போ வேதங்கள் வந்து இலைக்கு சமானமா சொல்லியிருக்காங்க. அழகான இலை. இப்போ இந்த அழகான இலையில நம்ம அட்ராக்ட் ஆகணும்னா என்ன அர்த்தம்? வேதங்கள் வந்து அட்ராக்ட் ஆகிறதுக்கு 2 அர்த்தம் இருக்கு. இந்த பிராமணர்கள் பார்த்தோம் இல்லையா, பிராமணர்களோட மனைவி அப்படின்னு. அவங்களுக்கும் பிராமணர்களுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம கிருஷ்ணர் கதை ஞாபகம் இருக்கா? பிராமணரோட ஒய்ஃப் வந்து யாரும் பண்ணி கொடுக்க கூடாது. அது ஒரு மாதிரி என்ன சொல்றது, அன்பு செலுத்தினாங்க. எல்லா அன்புகளும் எல்லாரையும் ஒரு போல பாக்குறவங்க பசிக்குனால. அன்புல பக்தியை செலுத்துறாங்க. அதனால அவங்கதான் ட்ரூ நோயர்ஸ் ஆஃப் வேதா. சோ இந்த வெறும் வேதிக் ஃபார்முலா, வேதிக் ரிச்சுவல்க தெரிஞ்சவங்களுக்கு வந்து பர்பஸ் ஆஃப் வேதா தெரிஞ்சிச்சுன்னு அர்த்தம் இல்லை. பர்பஸ் ஆஃப் வேதான்றது என்னன்னா, நம்ம வந்து வேதத்துல கூட அட்ராக்டே அடிக்ட் ஆகக்கூடாது. சிலர் வந்து வேதப்படி, சாஸ்திரப்படி நிறைய ஃபாலோ பண்ணுவாங்க. ரிச்சுவலிஸ்டிக் வேதான்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள், ஒரு கருப்பு பொண்ணு கிராஸ் ஆனா உட்காந்துருவாங்க, போக மாட்டாங்க. சோ அதெல்லாம் பிளைண்டா ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ வந்து 3 வருஷம் லார்ட் வந்து என்ன டிஸ்கிரைப் பண்றாங்க? அடுத்த 3 வருஷத்துலயே வந்து அவர் என்ன சொல்ல போறாங்கன்னா, டிட்டாச்மெண்ட், இந்த ட்ரீ, அதாவது இந்த சம்சார கடல் வந்து ஒரு மரமாவும் கத்தியில டிட்டாச் ஆறதும், எப்படி டிட்டாச் ஆறுது இருந்தாலும் இதுல எப்படி வெரைட்டின்றதெல்லாம் இங்க சொல்ல போறாங்க. ரைட்? அதனால வந்து பக்தி வேதாந்த இப்ப எல்லாருமே இந்த விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாக்கூர் என்ன சொல்றாருன்னா, இந்த அஸ்வத்தாமா ட்ரீ, ரைட், பேனியன் ட்ரீ வந்து ரூட் மேல ஏன் இருக்கு அப்படின்னு சொல்றது கொஞ்ச நேரத்துல நம்ம பார்க்க போறோம். இப்போ வேதங்கள் அறிஞ்சவன் அப்படின்னு சொல்றோம். 14th சாப்டர்ல வந்து நம்ம ஜீவாக்கு சில குணங்கள் இருக்கு. ரைட்? அந்த குணங்கள்னால என்ன ஆகுதுன்னா பிரகிருதியோட கனெக்ட் ஆகுது. பிரகிருதியோட இப்போ நம்ம என்ன, உடம்பு வந்து அழிவுடையது, ஆத்மா அழிவற்றது. ஆனா நம்ம குணாதசைகள்னால நம்ம உடம்போட ஐடென்டிஃபை பண்ணிட்டு பிரகிருதியோட ரிலேட் ஆகும். எக்ஸாம்பிள், உடம்புன்றதே பிரகிருதி, ஜட பிரகிருதி, மூல பிரகிருதி. ஸோ நம்ம வந்து அச்சேத்தன உயிர் இல்லாததுதான் உடம்பு, ஆத்மாவுக்கு தான் உயிர் இருக்கு. அதே மாதிரி என் வீடு, என்னோட சொத்து அப்படின்றதும் என்ன, நான் என் உடம்போட ரிலேட் பண்றேன். என் சொத்து எப்படி வந்துச்சு? என் உடம்பு ஆன் பண்ணுது. ரைட்? என் சொந்தங்கள் கூட உடம்பு ரிலேட்டட் தான், மனசு ரிலேட்டட்னு சொல்லிக்கலாம். ஆனா ஆத்மாவோட பார்த்தோம்னா, நம்ம இந்த மூவி பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த ஸ்டோரி வருது. அதாவது மகா அவதாரா நரசிம்மா, நேற்றுலா போனேன். இதுல வந்து கிளியரா பிரகலாத் வந்து சொல்வார் இந்த மாதிரி இரண்யகசிபு கிட்ட, நான் உன்னோட மகன் இந்த ஜென்மத்துலதான், ஆனா விஷ்ணு என்னோட பல ஜென்மத்தின் தந்தையா இருக்காரு, இருக்க போற ஜென்மத்திலையும் தந்தையா இருக்க போறாரு. அதனால வந்து நம்மளோட ஸ்வரூபான்றது வந்து ரியல் ரூபம் வந்து காட்டுறது. அதனால இங்க வந்து என்னன்னா, இந்த சாப்டர்லயே இதெல்லாம் சொல்ல போறேன். டிட்டாச்மெண்ட் எப்படி வரும்? பிறக்கிறது, ரைட்? நம்ம பிறக்கிறதுல இருந்து கட் ஆகுது. எப்படி கட் ஆகும்? இப்போ டிட்டாச் பண்ணோம்னா எதனால டிட்டாச் பண்ண முடியும்? நம்ம ஞானத்தினால டிட்டாச் பண்ணும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க ஸ்பிரிச்சுவலி போயிட்டு அவங்க லவ்வே இருக்காது. கிருஷ்ணர், அர்ஜுனர் எல்லாம் பயங்கர லவ், இன்ஃபேக்ட் ரொம்ப விருப்பப்பட்டாங்க எல்லாரையுமே. ஆனா என்ன டிஃபரன்ஸ்னா, எல்லா மேலயுமே ஆசை, பாசம், கம்பேஷன் வரும். ரைட்? அட்டாச்மெண்ட்ன்றதுக்கும் அஃபெக்ஷன்ன்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அஃபெக்ஷன்ன்றது எல்லாத்துக்கு மேலயும் வச்சிருக்கிறது. அட்டாச்மெண்ட்ன்றது இது என்னுடையதுன்னு சொல்லி கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறது. ரைட்? ஒண்ணு கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறது, இல்ல அதனால கட்டுப்படுறது. ரெண்டுமே அட்டாச்மெண்ட். இப்போ ஆத்மான்றது வந்தேன்னா, ஆத்மாவும் ஆண்டவனோட அம்சம். ரைட்? கிருஷ்ணா வந்து ஜீவா, ஜடா, அதாவது சேதா அச்சேதன ரெண்டுக்கும் அப்பாற்பட்டவர். சான்ஸ்கிரிட் பொறுத்த வரைக்கும் லிவிங் நான் லிவிங் என்ற டிஃபரன்சியேஷன் தான் மெயினா இருக்கு, மெட்டீரியல்ன்றதை விட. அதனால டிஸ்கிரிமினேஷன் பாத்தீங்கன்னா, பிரகிருதி, ஜீவா, ஆண்டவனுக்கு கனெக்ட் பண்றது பக்தி தான். ரைட்? அதனால வந்து என்ன ஆகுது, இந்த வேதம் நாலேஜ்னால ஒருத்தர் ஸ்வரூபம் தெரிய வந்து நம்ம சரண்டர் ஆகும். ஸ்வரூபம்னா என்னோட ஒரிஜினல் ரூபம் என்ன, ரூபம் வேற ஸ்வரூபம் வேற. என்ன டிஃபரன்ஸ் ரூபத்துக்கும் ஸ்வரூபத்துக்கும்? ரூபம் வெளித்தோற்றம், கரெக்ட். சொரூபம் மேபி மனசுனால உங்களோட மனசை அறிஞ்சிருந்தாக்க தெரிஞ்சுக்கலாமா அந்த சொரூபமா? ஆல்மோஸ்ட். இப்ப வந்து ஒரு குழந்தை வந்து
புலி வேஷம் போட்டுட்டு வரும். அதோட ரூபம் என்ன? புலி வேஷமா போட்டுருந்தோம் வேஷம். புலி. ஆமா. சோ புலி லுக்கு தான் இருக்காது, அதுதான் ரூபம். ம். அதோட சொரூபம் என்ன? குழந்தை தானே. குழந்தை, சின்ன குழந்தை. சோ வந்து ஏனாலும் சோ சொரூபம் வந்து அதே மாதிரி நம்ம ரூபம் தான். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வேஷம் போது, தாய் என்ற வேஷம், குழந்தை என்ற வேஷம், மனைவி என்ற வேஷம் எல்லாமே. சொரூபம் வந்து எடுத்தீங்கன்னா இப்ப வந்து கிருஷ்ணனோட தாசு தாசானு தாசா, கிருஷ்ணனோட சர்வெண்ட் அப்படின்றதுதான். இப்போ நான் சொன்ன மாதிரி என்டையர் ட்ரீ வந்து என்னன்னா இந்த பௌதிக உலகம் குணங்களால் செய்யப்பட்ட உலகத்தை குறிக்குது. இப்போ இதுல வந்து வேற என்ன நான் கேட்டேன். இப்ப வந்து பிரம்மலோகத்தை குறிக்கும். ஏன்னா டாப் மோஸ்ட் பிளானட் வந்து பிரம்மலோகம், அதனால அதோட வேறு உள்டாவா இருக்கு இல்லையா. சோ அது பிரம்மலோகத்தை குறிக்குது. அதனாலதான் அந்த ட்ரீயோட பிக்சர் பாத்தீங்கன்னா, இந்த ட்ரீ இங்க இல்லை என்கிட்ட. ஓகே, நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ட்ரீயோட பிக்சர் பாத்தீங்கன்னா பிரம்மலோகம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் அந்த சாப்டர் நான் உங்களுக்கு கொண்டு பகவத்கீதா ஃபர்ஸ்ட் 18 days செஷன்ல பாத்தீங்கன்னா அந்த ட்ரீ வந்து பிரம்மலோகத்தை குறிக்கும். கீழே வந்து நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் இருக்கு. அந்த வந்து கீழே இருக்கிற அந்த பிரான்ச்சஸ் எல்லாம் வந்து நம்ம நிறைய தேவலோகம், கிண்ணறலோகம், கந்தர்வலோகம், ஸ்வர்கலோகம், பூவ எல்லாமே அதை கவர் பண்ணும். இலைகள் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். காமிய கர்மா அப்படின்னா அதாவது இப்போ மெட்டீரியலிஸ்ட்லயே 2 கேட்டகரி. அன்று அகங்காரத்துல ஓடுற ஒரு கேட்டகரி, நான் தான் செல்ஃப் மேட், என் மூலமா தான் வருது அப்படின்ற ஒரு அகங்கார பீடர். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா காமிய கர்மம்ன்றவர் வந்து எல்லா விதமான பிராக்டிஸும் பண்ணுவாங்க. தான் கர்மங்கள் செஞ்சு வேதங்களை ஃபாலோ பண்ணி கம்ஃபர்டபுளா பர்மனண்டா இருக்கணும்ன்ற பிளான். அதுதான் காமிய கர்மம். அவங்க வந்து அந்த வேதங்களோட இலைகள் அட்ராக்ட் ஆவாங்க, பர்பஸ் விட்டுருவாங்க. வேதங்களோட இலைகள் அட்ராக்ட் ஆகிறதுக்கு ரீசன் என்ன? மேல போய் அச்சீவ் பண்ணிட்டு கடைசியில ஆண்டவனை போய் அச்சீவ் பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா இரண்யகசிபு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். வேதங்கள் அட்ராக்ட் ஆயிட்டு அவர் வந்து ஃபாலோ வேதங்கள் இருக்கிறதையும் பண்ணாரு, வேதங்கள் எல்லாத்தையும் பண்ணாரு. எதை தான் ஆளணும்ன்றதால ஒரே தபஸ் இருந்தது. இருந்தாங்க நம்மளும் இருப்போம், நம்மளால இருக்கவே முடியாது. அது காமிய கர்மா. இப்போ அதோட பலன்கள் என்ன? பலன்கள் என்ன ரெப்ரசன்ட்? ஃப்ரூட்ஸ் என்ன? ஃப்ரூட்ஸ்ங்கிறது நம்மளோட ஆசைகளா? ஆசைகள் இல்ல. உயிர் வாழ்வு செயல்பாடுகள் மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எஸ். என்ன கொஸ்டின் எனக்கு இது தெரியல, இப்பதான் நான் ஜாயின் பண்ணேன் மாதாஜி. ஓகே ஓகே, ஃப்ரூட்ஸ். இந்த மரத்துல இருக்கிற ஃப்ரூட்ஸ் அது தற்காலிக. அந்த ஃப்ரூட்ஸ் நமக்கு பௌதிகத்துலதான் கிடைக்கும். பௌதிக ஆசையத்தான் உண்டாக்கும். அது மாதாஜி என்ன அதுன்னு சொல்லணும், என்ன உண்டாக்குதுன்னு சொல்லல. ட்ரீ வந்து வேதிக். அப்போ ஃப்ரூட்ஸ் என்ன? ஃப்ரூட்ஸும் அதோட வேதத்தோட சேர்ந்தது தானே மாதாஜி. அதோட வர பழங்கள் தர்ம அர்த்த காம மோட்சா, ரிசல்ட் ஆஃப் ஃப்ரூட் ஆக்ஷன் சொல்லுவோம் இல்லையா. தர்மம் அர்த்தா காம மோட்சா அதோட பலிதங்கள் தான். ஓகே, சந்தாம்சி அதாவது வேதங்கள் வந்து என்ன அப்படின்றத குறிக்குது. இப்ப வந்து சொல்றேன், மரம் ரிஃப்ளெக்ஷனு, அந்த ரிஃப்ளெக்ட் ஆகுது தண்ணியிலால ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆனா நம்மளுக்கு எப்படி எதனால ரிஃப்ளெக்ட் ஆகுது? யூஸ்வலா ஒரு மரம் தண்ணினால, பட் இந்த செடி எதனால ரிஃப்ளெக்ட் ஆகுது? இந்த மரம் இது என்ன சொல்றது, அறியாமையால மாதாஜி, இல்ல ரிஃப்ளெக்ஷனால, ரிஃப்ளெக்ஷன் பாவங்களாலயா மாதாஜி? இல்ல, ரிஃப்ளெக்ஷன் தானே மாதாஜி. தண்ணியினால ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது எதனால ரிஃப்ளெக்ட் ஆகுது? ரிஃப்ளெக்ஷன் ஓகே இருக்குது மாதாஜி. அது தனிமா எக்ஸலென்ட். யார் சொன்னாங்க ஆசைன்னு? நான் தான் மாதாஜி, சித்திரலேகா. அப்பல இருந்து அது மட்டும் தான் சொல்ல தெரியுது, வேற ஒன்றும் தெரியல. மரத்தை அதுக்கு மேல கொண்டு புரிஞ்சுக்க முடியல. சித்திரலேகா மாதாஜி, நீங்க சொன்ன அப்புறம் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நானும் சொல்றேன். ஏன்னா நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா என்னால பேச முடியல, தொண்டை வலிக்குதோ. அதனால ஆன்சர் சொல்லிட்டு கொஞ்சம் கேப் கொடுங்க. தேங்க்ஸ். சோ ஆசை கரெக்ட் ஆன்சர். சோ ஆசை டிசையர்னால ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு. இப்போ வந்து இதையே அதெல்லாம் ஊர்வ மூலம் அப்படின்றாங்க. அஸ்வத்தாமா ட்ரீ, அஸ்வத்தா
ட்ரீ, சாரி அஸ்வத்தாமா, அஸ்வத்தா ட்ரீன்றது பேனியன் ரூட். ஏன் சொல்றாங்கன்னா அதோட ரூட் வந்து நம்மளால ட்ராக்கே பண்ண முடியாது, அது போய்கிட்டே இருக்கும். ரைட், பிரான்ச்சும் ட்ராக் பண்ண முடியாது. நம்ம அஸ்வத்தா ட்ரீல போய் உட்காந்தோம்னா நம்ம எப்படி இறங்குறதுன்னு தெரியாது. ஒரு ட்ரீல இருந்து ஒரு ட்ரீ குதிக்க போறோம், அதுதான் இங்கேயும் பண்றோம். ஒரு ஸ்ருதியில வந்து என்னன்னா காமிய கர்மா, ரைட் அன்றது வந்து என்ன, காமிய கர்மான்றது சந்தாம்சி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்படின்னு இது வந்து இந்த வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா பெஸ்ட் ட்ரீ. ஏன் சொல்றாங்க இதனா, தர்ம அர்த்த காம மோக்ஷான்ற எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். எல்லா ஆசைகளையும் நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியாததுக்கோசரம் தான் இந்த ட்ரீ வந்து பெஸ்ட் ட்ரீன்றாங்க. ஓகே, இப்போ வந்து இன்டிஸ்ட்ரக்டபிள் ட்ரீன்னு சொல்றாங்க, அழிக்க முடியாதது. அப்படியா? இது அழிக்கவே முடியாது. இது ஏன் அஸ்வத்தான்ற பேர் இதுக்கு ஏன் வந்துச்சு? அண்ட் ஏன் அழிக்க முடியும் மத்தாச்சு. அழிக்க முடியும்? அப்ப ஏன் அழிக்க முடியாததுன்னு சொல்றாங்க? பற்று பற்று அறுத்து அதை வேரோட வெட்டி சாய்க்கணும் மத்தாச்சு. அப்ப ஏன் அழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க? அதான் அழிக்க முடியும் மத்தாச்சு. நீங்க சொல்றீங்க, பட் அதுக்கு ஒருத்தருக்கு அழிக்க முடியாது. ஆசைகளை அடக்கி அந்த பகவானோட பக்தி பண்ணினா மட்டும்தான் அதை அழிக்க முடியும், அது வரைக்கும் அழிக்க முடியாது. அப்ப ஏன் அழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க? ஆல்மோஸ்ட் கரெக்ட் ஆன்சர் வந்துட்டீங்க. அந்த பக்தி பாதையில போய் நின்னால் ஒழிய அதுகள் எல்லாத்தையும் முறிச்சு அழிக்க முடியாது, அவ்யயாம் அழிக்க முடியாது அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா இட் இஸ் ஃபார் நான் டிவோட்டி. பக்தி பாதையில போக முடியலன்றவங்க யாரு? டிவோட்டியா இல்லாதவங்க, அவங்களால அழிக்க முடியாது. அழிக்க முடியும்ன்றவங்க டிவோட்டி. அதுதான் ரெண்டு பேரும் முடியும், பக்தர்களால முடியும். கரெக்ட். இப்போ வந்து அஸ்வா அப்படின்னா அதோட அர்த்தம் என்னன்னா, அப்படின்னா நாட்டுன்னு அர்த்தம், ஸ்வா அப்படின்னா நாளைக்கு. அதாவது இந்த மரம் வந்து ஒரு நாள் கூட தாங்காது, அழிஞ்சு போகக்கூடிய மரம்ன்றது அர்த்தம். ரைட், అశ్వత్థామన అయ్యే முடியாது. ఏం చేయాలంటావు? బొమ్మ చెడు పూడుతున్నా నాకే పరిచయం దానికి చెప్పలే చెట్టు ఇచ్చేది వచ్చే వాళ్ళకి రెడీగా ఉంటే వాడిని అట్లా అంపేసిపోతా మూతి కడుక్కో. தயவு செஞ்சு மியூட் போடுங்க, இருங்க நானே மியூட் போட்டீங்க. தேங்க்ஸ். சோ இது வந்து அதனால அழியக்கூடாத ஒரு ட்ரீன்றது இதோட அர்த்தமா இருக்கு. ஓகே, இப்போ வந்து பேனியன் ட்ரீ கூட இதுதான் ப்ராப்ளம். அழிவற்றதுக்கு காரணம் நம்ம நான் டிவோட்டிஸா இருக்குது. டிவோட்டி ஆயிட்டோம்னா ஈஸியா முடியும். ஸோ அதனால எங்கேஜ் ஆனா பௌதிக ஆசைகள், பௌதிக செயல்கள், ஃப்ரூட்டிவ் ஃபேக்ட்ஸ், இதுல பௌதிக ஆசையில எங்கேஜ் ஆகிட்டே இருந்தோம்னா நம்ம என்ன ஆகும், ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு குதிச்சுட்டே இருக்கும். இப்போ பண்ணிட்டே இருக்கிறதால லிபரேஷனே இருக்காது அப்படின்றது. நம்ம வந்து மறுபடியும் விக்டோரியா மாதாஜி தான் ஜாயின் ஆனதுக்கோசரம் குயிக் ப்ரீஃப். ட்ரீ வந்து ரிஃப்ளெக்ஷன் வந்து டிசையர், ஆசைகள்னால. இங்க வந்து தேர்ஃபோர் என்ன ஆகுதா, இந்த பௌதிகத்துல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது, தண்ணினால. ஆன்மீகத்துல இருக்கிறது நேச்சுரலா இருக்குது. அதனால இந்த பௌதிக வேர்ல்டு வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட ரிஃப்ளெக்ஷன் இங்க தண்ணினால ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது டிசையர், ஆசைகள்னால ஆகுது. இப்போ இது டெம்பரரி தான் ரிஃப்ளெக்ஷன், அதனால பௌதிகமும் டெம்பரரி தான். ரிஃப்ளெக்ஷன்ல இருக்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னா உண்மையா எங்க இருக்கு? ரிஃப்ளெக்ஷன்ல இல்லை, ஆனா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருக்கு. இதோட ப்ராசஸ் ஆஃப் எப்படி எடுக்கிறது அப்படின்னா நம்ம டிட்டாச்மெண்ட்ன்றத பண்ண முடியும். அதை எப்படி பண்ண முடியும்? வேதங்களை தெரிஞ்சுட்டு பண்ண முடியும். அதனால அந்த ப்ராசஸ் எப்படி யாருக்கு தெரியுமோ அதான் வேதங்கள் தெரியும். வேதங்கள் தெரிஞ்சா ப்ராசஸ் தெரியும். இப்ப வந்து இந்த பௌதிகத்துல அட்டாச் ஆகி ரிச்சுவலிஸ்டிக் ஃபாலோ பண்ணா அந்த பச்சையான இலைகள் அட்ராக்ட் ஆகி நம்ம அப்படியே உட்கார மாட்டோம். சந்தாம்சி அப்படின்றது என்னன்னா அட்ராக்டட் பை வேதா. அப்படின்னா அந்த சில பச்சை பச்சைன்னு இருக்கு எனக்கு அப்படின்னு அப்படியே ஒரு கிளையில போய் உட்காந்துக்கிறது. அதனால பர்பஸ் என்ன அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அட்டைன் பண்றதா. அதை விட்டுட்டு அழகா இருக்க வேதங்கள், அழகா உட்கார்ந்தோம்னா அதோட பர்பஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகலன்னு. சோ பர்பஸ் ஆஃப் வேதா என்ன? What is the purpose of Veda? பகவானோட சாதனை செய்யறது. எக்ஸலென்ட். பகவானை போய் சாதனை செய்யறது, பகவானை போய் ரீச் ஆறது. ஹலோ, எஸ் பண்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
பகவானால சொல்லப்பட்டது கூட போல. Correct. பகவானால சொல்லப்பட்டது என்ன sir? பகவானால சொல்லப்பட்டது பகவான் எப்படி போய் அடையிறதுன்றது அது மூலமா தெரிஞ்சுக்கணும். ஆதாரத்தோட இருக்குது. ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு செகண்ட். என்ன வேணுங்க உங்களுக்கு? எனக்கு கேட்கல. ஆமா, மேல வாங்க. ஆமாமா, வாங்க. சோ அதனால நிறைய ப்ராசஸஸ் இருக்கு. அதனால வந்து 13th சாப்டர்ல வந்து என்ன பார்த்தோம்? டிவோஷனல் சர்வீஸ் தான் பெஸ்ட்னு பார்த்தோம். பேசிக் பிரின்சிபல் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் என்ன? பௌதிகத்துல இருந்து டிட்டாச் ஆகும். இதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா பரம் திருஷ்டுவா நிவர்த்துட்டே, அதாவது ஹையர் கோல். ஹையர் கோல் சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனா நிஜமா பாத்தீங்கன்னா மெதுவா ஸ்ரவணம் மூலமா we will reach the higher goal, right? அதாவது அட்டாச்மெண்ட் டு லார்ட் தான் ஹையர் கோல். அதனாலதான் அட்டாச்மெண்ட் ஆனா டிட்டாச் ஆகுது ஈஸி. இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா நியூர் ஆஃப் த வேதாஸ் அப்படின்ற ராமானுஜரும் அதான் சொல்றாரு. இந்த ட்ரீயை வந்து கட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது தான் நாலேஜ், ரைட்? அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ பிரம்மன் வந்து ரூட்ல இருந்து என்னெல்லாம் வந்து பிரகிருதி, புருஷா, குணங்கள், கிராஸ் எலிமெண்ட்ஸ், சட்டில் எலிமெண்ட்ஸ், 24 எலிமெண்ட்டும் வர்றது அந்த ரூட்ல இருந்து பிறக்குது. ஆனா பிரம்மன் தான் சென்டர். மெட்டீரியல் வேர்ல்டு வந்து அப்படியே மேல ஹாஃப் கீழே ஹாஃப் அப்படின்னா டிவைடுன்னு சொல்ல. அது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு 3 times, மெட்டீரியல் வேர்ல்டு 1 time. பட் இதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து அப்படியே கீழே தெரியுற இன்னொரு ஹாஃப் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 2வது ஸ்லோகா படிங்க. अदसोत्वं प्रश्रुतास्तस्य शाखः पुनर्प्रवृत्ता विषयप्रबालः अन्धश्च मूलान् अनुसन्ततानि बन्दीनि मनुष्यलोके. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்திலுள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப வந்து வெரி கிளியர்லி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிரான்சஸ் வந்து கீழே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு இருக்கு, ரைட்? இது வந்து எதனால நரிஷ் ஆயிருக்கு? 3 நோட்ஸ்னால. ட்விக்ஸ்ன்றது வந்து இப்போ பிரான்ச் இப்படி இருக்குன்னா அது கிட்ட இருந்து வர ஒரு சின்ன குச்சி. பிரான்ச் வந்து கிளைகள், இது வந்து குட்டி கிளைகள். இது வந்து ஆப்ஜெக்ட் ஆஃப் சென்சஸ் அப்படின்னு. இதோட ரூட்ஸ் கூட கீழே போயிட்டு இருக்கு, ரைட்? ஏன்னா நம்ம வந்து அப்படியே ரூட் கீழே வேறே கண்டுபிடிக்க முடியாது. ஏன் ரூட்டுன்னு சொல்றாங்கன்னு நான் சூரியர் சொல்றோம். நம்ம பௌதிக செயல்கள்னால இங்க கட்டுப்படுத்திட்டே இருக்கோம். இப்போ குணங்கள்னால நம்மளுக்கு நரிஷ் ஆகும். அதாவது நம்ம வந்து என்ன சொல்லுவோம், மேன்யூர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என்ன சொல்லுவீங்க தமிழ்ல மேன்யூருக்கு? உரம். உரம்னால நரிஷ் ஆயிடும். அதே மாதிரி நம்ம குணங்கள்னால, இந்த 3 குணங்கள், அதே 3 குணங்கள்லாம் என்ன பண்ணுது? 3 குணங்கள் தான் சத்துவம், சத்வரஜோ தமோ. இந்த 3 குணங்களோட காம்பினேஷன் வச்சுதான் நிறைய உயிரினங்களோட வெரைட்டி வருது. எத்தனை வெரைட்டி இருக்கு? 84 லட்சம் உயிரினங்கள். ஈச் 84 குவாலிட்டின்னு எடுத்தீங்க. இந்த உயிர் இனங்களோட 3 குணங்கள் வச்சுதான் இந்த குவாலிட்டி இருக்கும். ஒரு நாய்க்கும் பாம்புக்கும் ரெஃபரன்ஸ் நிறைய இருக்கு, ரைட்? எதை வச்சு அந்த குவாலிட்டி இருக்குன்னா இந்த குணங்களோட காம்பினேஷன். இப்போ வந்து ஒரு லேண்ட் இருக்கு, தண்ணி இருந்தா பச்சை பசேல் இருக்கும், இல்லைன்னா பேரன் லேண்டா, ரைட்? அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த மோட்ஸ் வச்சு அந்த குவாலிட்டி டிட்டர்மைன் பண்ணுது. எவ்வளவு தண்ணி இருக்கோ அதை வச்சுதான் அந்த பச்சை பசேல் அதோட குவாலிட்டி எல்லாம் இருக்கும் இல்லையா? ஒரு லேண்ட் வந்து இல்லைன்னா அது வந்து என்ன சொல்றீங்க, உயிரற்ற வறட்டு நிலம் இல்லாம ஆகுதுன்னா இதை வச்சுதான் ஆகுது அப்படின்றத. இப்போ வந்து அதுவே ரிப்பீட் பண்றேன். எதை வச்சு மீடியம் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் வாட்டர்னா, இதுல இந்த பேனியன் ட்ரீயோட ரிஃப்ளெக்ஷன் எது? அதோட மீடியம் என்ன? எதனால ரிஃப்ளெக்ட் ஆகுது? வேதங்களினால. தப்பு. நெக்ஸ்ட் ஆசையா மாதாஜி?
ஆசைனால. வெரி நைஸ். ஆசைனால. Yes, ஆசைனால ஆசைனால. ரிஃப்ளெக்ட் ஆகுது. எதனால நரிஷ் ஆகுது? சத்து சத்து எதனால வருது? பக்தினால மாதாஜி. தப்பு. இந்த இல்ல, மரத்தோட பௌதிக சக்தி ஆசைனால. எதனால? நம்மளோட பௌதிக குணங்களா மாதாஜி? ஆ? முக்குணங்கள். எக்ஸலன்ட். முக்குணங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நரிஷ்மெண்ட்னா நீங்க ஸ்பிரிச்சுவல் இல்ல. பௌதிகத்துல என்ன நரிஷ்மெண்ட்? நம்மளுக்கு எங்க ஸ்பிரிச்சுவல்? பௌதிக நரிஷ்மெண்ட் வந்து குணங்கள்னால, பௌதிக ரிஃப்ளெக்ஷன் ஆசைனால. பௌதிகம் மைனஸ்ல வச்சுக்கோங்க. ரூட் ஓகே. ஓகே. ம். டாப் மோஸ்ட் ரூட் என்ன? ரியல் ரூட். பௌதிகம் எல்லாமே பௌதிக வழி. பௌதிகம். பிரைமரி ரூட் டாப் மோஸ்ட் ரூட் எது? யாரை எதை குறிக்கிறது? எந்த லோகத்தை? பிரம்மலோகத்தை. வெரி நைஸ். செகண்டரி ரூட் பூமி, பூலோகம் மாதாஜி. ரைட், பூலோகம். அண்ட் கீழே போயிட்டு இருக்கு. ஐ திங்க் சேது மாதாஜி தான் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கு. சம்மரி படிச்சேன் மாதாஜி. வெரி ஃபுல்லா நைஸ். ஃபுல் சாப்டர் சம்மரி எல்லாமே எல்லாமே படிச்சேன். படிச்சுட்டு வந்தா ரிலேட் பண்ண முடியும். இதெல்லாம் டஃப் ஆயிட்டு இருக்கும் சாப்டர்ஸ். இனிமே போக போக டஃப் ஆயிடும். ஏன்னா இது ஞானம். ரைட். சப்சிடரி ரூட்ஸ் வந்து எல்லாமே எதனால வருது? இப்போ வந்து மெயின் ரூட் பிரம்மலோகம், மத்த ரூட்ஸ் வந்து பூலோகம், மத்த குட்டி குட்டி ரூட்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. எதனாலன்னா அட்டாச்மெண்ட் அவர்ஷன். எனக்கு ஒண்ணு பிடிக்குது, எனக்கு பிடிக்கல. இது ஃப்ரெண்டு, எனக்கு enemy. அதை வச்சு எனக்கு வந்து பௌதிகத்துல கையும் பயங்கரமா டெண்டன்சி வந்து என்ன ஆகுது? பக்தி பக்தி இல்லாத இல்ல. அதனால வந்து செகண்டரி ரூட்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கு. இப்போ அப்பர் ரூட்ஸ் லோவர் ரூட்ஸ்ன்றதுனா இந்த 14 பிளானட்டரி சிஸ்டம்ஸை குறிக்கிறது. ரைட். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். லோவர் ஆக ஆக அனிமல் எல்லாமே லோவர் தான். ஓகே, ஹியூமன் பீயிங். ஏன்னா ஹையர் வந்து தேவலோகம், கந்தர்வர்கள், டெமிகாட்ஸ் எல்லாமே. லோவர்ல தான் ஹியூமன். அனிமல், குதிரை, நாய், பூனை எல்லாமே லோவர் தான். ஐயோ எனக்கு வந்து நாய் கேவலம்னா நம்மளும் கேவலம் தான். அதனாலதான் நம்ம ஹியூமன்ல இருக்கோம். ஆனா ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன? ஹியூமனுக்கும் நம்மளுக்கும் நம்ம தான் ஹியூமன். சிந்திக்க முடியறது அவங்களுக்கு முடியல. இருக்கிற அறிவு இருக்கு, நாலேஜ் இருக்கு மாதாஜி. 7 அறிவு இருக்கு. அவங்களுக்கும் நாலேஜ் இருக்கு. இல்ல, நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு இருக்கு. ஓகே, அந்த எக்ஸ்ட்ரா வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? நம்ம பக்தி பண்ணி கடவுளை அடையலாம், கிருஷ்ணரை அடையலாம். எக்ஸலென்ட். நம்ம வந்து அந்த எக்ஸ்ட்ரா நாலேஜ் வச்சுட்டு நம்ம பக்தி பண்ணலாம். அவ்வளவுதான். Yes. வேதங்கள் புரிஞ்சுக்கிற நாலேஜ் இருக்கு. செல்ஃப் ரியலைசபிள் நாலேஜ் இருக்கு. ரியலைஸ் ஆனமா இல்லையான்னு தெரியல. ரியலைஸ் ஆலனா நம்ம மனிதர்களுக்கு ஜந்து மாதிரி ஆகும். ஆமா. ரைட். இப்போ பச்சை ஓகே லீவ்ஸ் வந்து என்ன சொல்றாங்க? கிரீன் லீவ்ஸ். கிரீன் லீவ்ஸ் என்ன? Green leaves வேதங்கள் சொல்றது. வேதங்கள். கரெக்ட், வேதிக் ரைம்ஸ். அது கூட என்ன வேதங்கள்னா ரிச்சுவலிஸ்டிக் ஃபார்ம். அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ரிச்சுவல். ட்விக்னு சொல்ற அந்த குட்டி கிளைகள் வந்து என்னத்தை குறிக்கிறது? வேதத்தோட மார்க்கங்கள். சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸை குறிக்கிறது. ஆமா. சவுண்ட், டச், அதுதான் ட்விக்னு சொல்றோம். ரைட், கிளைகள். அண்ட் டிப் ஆஃப் த பிரான்ச் தான் இதை தொடருது. இந்த கிளைகள் வந்து எப்படி பாத்தீங்கன்னா, ஒரு கிளை இருக்கு, அத ட்விக்னு சொல்ற அந்த குட்டி கிளை அங்க இருந்தா வரும். சோ அதுதான் சென்சஸ் சொல்றது. சரி, இப்போ ஃப்ரூட்ஸ், பழங்கள் என்ன பழங்கள்? ஏன்னா இது தரவுதான் அர்த்தம். பழங்களும் உயிர் வாழ்கில மாதாஜி. இல்ல இல்ல பழங்களும் இப்ப ஆசைதான் சொன்னீங்களே, அந்த ஆசைனால. இல்ல, நான் சொல்லல. இல்ல அது அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸ். கர்மா அர்த்த காம மோட்சா என்ஜாய் பண்றது. கார்மா ஆஃப் த ஜீவா, அதுதான் இதை குறிக்கிறது. கர்மா. இப்போ நம்ம என்ன பண்றோம்? ஒரு பிரான்ச்ல இருந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்? குடிச்சிட்டே இருக்கோம். அதனால நம்ம உடம்புல இருந்து இன்னொரு உடம்பு வந்துட்டே தான் இருக்கு. ரைட்டு. சோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வந்து விடுபடுற சான்ஸே இல்லை. நம்ம வந்து குதிச்சுட்டே இருந்தோம்னா நம்மளால பண்ணவே முடியாது அப்படின்றத பார்க்கணும். ரைட். அதனால இங்க கொடுத்திருக்கிற அனாலஜி என்ன? இந்த பர்டிகுலர் இதுல கொடுத்திருக்கிற அனாலஜி வந்து லேண்ட், பேரன் லேண்ட் நான் சொன்னேன். பச்சை பசேல்னு இருக்கு. இன்னொரு இடத்துல வந்து ஒண்ணுமே இல்லை, வறண்டு இருக்கு. இது வந்து எதனால அப்படின்னா, அந்த மோட்ஸ் 3 மோட்ஸ்ல எது டாமினேட் ஆகுதோ அதை வச்சுதான் அந்த உயிரினம் வருது. அந்த குணங்களும் அதை வச்சுதான் இருக்கு அப்படின்னு. ரைட். சோ எப்படி நம்ம தண்ணி ஊத்தணுமோ நம்ம குணங்களையும் ஊற்றுவோம். என்ன குணம் ஊத்துறோமோ நம்ம. ஆனா ஒரு குருவம் வந்து ஹியூமன்ல தான் அவ்வளவு பண்ண முடியும். அனிமல்ஸ்ல கண்ட்ரோல் இருக்காது. என்ன குணம் டாமினேட் ஆகுது அப்படின்றத வச்சு. ஏன்னா கர்மா அதுக்கு இல்லை. அதனால இப்ப வந்து ஒரு பாம்புனா அதுக்கால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
நேச்சுரலா கொத்ததான் செய்யும். அதனால பாம்புக்கு பால் ஊட்டினாலும் கொத்துது அப்படின்னு. Right? இப்போ வந்து என்னன்னா இந்த உடம்பு வந்துச்சுன்னா சென்சஸ் இருக்கும். அதனால ராக துவேஷம் எல்லாம் நம்மளுக்கு வந்துட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனால வந்து என்ன ஆகுதுன்னா இந்த ஓவரால் அனாலஜி இத என்ன சொல்றாங்கன்னா இந்த சென்சஸ் வச்சுதான் இந்த ராக தேஷம் எல்லாம் இருக்கும். இப்போ ரியல் ரூட் மறுபடியும் இது பிரம்மலோகம். ரைட்? செகண்டரி ரூட்ஸ் வந்து எல்லா பிளானட்ஸும் கவர் ஆகுது. நம்ம பூவர்லோகம் இந்த இங்க இருந்து என்ன வருது வந்து பயஸ் இன்பயஸ் எல்லாமே நல்லது கெட்டது எல்லாம் சைட்லயும் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு. இந்த ரூட்ஸ்னாலதான் நமக்கு கர்மாத்தின் பாண்டேஜ் இங்கேயே இருந்து சுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு மரத்துல இருந்து ஒரு கிளை, மரத்துல இருந்து மரம் இல்ல, ஒரே மரத்துல ஒரு கிளையில இருந்து இன்னொரு கிளைக்கு நம்ம ப்ரொசீட் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? 3 and 4 மாதிரி தேர்ட் ஸ்லோகம் படிக்கவா மாதாஜி? வேற யாரும் படிக்கிறாங்களா? நான் படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. न रूपम् अस्येह ततोपलप्यते नान्ते नान्तो न चादि न च सम्प्रतिष्ठा अश्वत्थं येनं सुविरूढमूलम् अशङ्कशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं तत् परिमार्गितव्यम् यस्मिन् गता न निवर्तन्ति भूय तं एव सात्यं पुरुषं प्रपद्ये यत् प्रवृत्ति प्रसृता पुराणी. டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேர் ஊன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. So very clearly என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி இந்த ட்ரீ வந்து இந்த உலகத்துல பர்சீவ் பண்ண முடியாது. ஏன்னா எங்க வந்துச்சுன்னே தெரியல, எங்க முடியுதுன்னு தெரியல. அதனாலதான் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்ப வந்து கோவிட் மாதிரி எங்க ஸ்டார்ட் ஆச்சு அனலைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு உடம்பு சிக்கான கூட எங்க வந்துச்சோ தெரியல. இவங்க எனக்கு ஜுரம் வந்துச்சு, அவங்க கிட்ட இருந்து இப்போ அது முக்கியமா இல்ல குரோசன் சாப்பிடணும்ன்றது முக்கியம்? ரெமெடி தான் முக்கியம். ஆனா எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரிஞ்சா மறுபடியும் அதை ரிஸ்க் எடுக்க மாட்டோம். அதே மாதிரி நம்ம எங்க இருந்து வந்தோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மறுபடியும் அங்க போகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். வியாதியில இல்ல வந்தது வந்து நம்ம அங்க ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டி கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்திருப்போம். அதனால அங்க இருந்துதான் போனோம். எப்போ வந்துச்சுன்னா எட்டர்னல் என்ன டைம் ரொம்ப அனலைஸ் பண்றதுக்கு வந்து எப்படி பண்றது அனலைஸ் பண்றது பெட்டர். அதனால எப்பவுமே வந்து நம்ம வந்து எப்படி வந்தோம், எங்க வந்தோம், என்ன பண்ண முடியும், இப்படி எல்லாம் உடைச்சு காய முடியாது. அதனால இந்த ட்ரீ வந்து ரியல் ஜஸ்ட் ரிஃப்ளெக்ஷன், ரைட்? அதனால இதை வந்து புரிஞ்சுக்கிறது ஃபுல்லா முடியாது. எப்ப முடியும்? நம்ம அங்க போனாதான். சோ அங்க எப்படி போவோம்? வெட்டர். அதனாலதான் இது அது வெட்டுறது எப்படி முடியும்? நம்ம சரண்டர் ஆகும். இதுதான் ப்ராசஸ். ஏன் ரியல் ஃபார்ம் புரிஞ்சுக்க முடியாது? புரிஞ்சுக்கவே முடியாதுன்னு நான் சொல்றேன். ஏன்? நமக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்ல மாதாஜி. இல்ல ஞானத்தோட புரிஞ்சுக்கிறதுக்கு அது வேதங்கள் எல்லாம் பூரா கத்துண்டால் ஒழிய அந்த பாதையிலேயே பக்தி பாதையில கொண்டாந்த ஒழிய நம்ம கத்துக்க முடியாது. சோ இப்ப என்னன்னா இப்போ ரியல் ஃபார்ம் ஆஃப் த ட்ரீ வந்து ஏன் தெரிஞ்சுக்க முடியாதுன்னா இங்கதான் ரூட் எக்ஸ்டெண்ட் ஆகுது. எக்ஸ்டென்ஷன் அங்க போகுது. எப்படி பார்க்க முடியும்? இந்த ட்ரீ எங்க போகுது வேறு? இப்போ நான் மூவில உங்களை விட்டு இதோட வேறு எங்க போகுதுன்னா கூட உங்களால கூட கண்டுபிடிக்க முடியாது. சுத்திட்டே இருக்கீங்க. சோ எப்படி கண்டுபிடிக்க முடியாதுன்னா அந்த வேரோட லெஃப்ட், அதான் நம்ம வந்து அஸ்வத்தாம் பேனியன் ட்ரீ சொல்றோம், ரொம்ப லாங்கா போவோம், ரைட்? எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் காஸ்? ஹவு டு ஃபைண்ட் அவுட் த காஸ்?
பக்தி மூலியமா படிச்சுட்டே போனா ஒரு வேளை கண்டுபிடிக்கலாம். இல்ல நான் சயின்டிபிக்கா போனா கூட வரும். எப்படி? அது ரூட்டே எடுத்துட்டே போயிட்டே இருக்கணும் கையில கத்தி வெரி நைஸ். ரூட் எடுத்துட்டே போனேன். என்னோட அப்பா யாரு, அப்பாவோட அப்பா யாரு, அப்பாவோட அப்பா போயிட்டே இருந்தா நான் எங்க போய் நிப்பேன்? கடைசியில போய் நிக்கலாம். அது ரொம்ப கஷ்டமான வேலை. ஆனா எங்க போய் நிப்பேன்? பிரம்மதான் வரைக்கும் போகணும். starting. பிரம்மலோகம் வரைக்கும் போகலாம். பிரம்மா பிரம்மலோகத்துல இருந்து பிரம்மலோகத்துல இருந்து எங்க போகணும்? பகவான் கிட்ட போய் அடுத்து நமக்கு பகவான் கிட்ட அப்புறம் பகவான் விஷ்ணு கர்ப்பதசாயி விஷ்ணு. எந்த விஷயம்? கர்ப்பதகராய் கஷ்டம். அங்க இருந்து போனா எங்க போகும்? கோலோகம், பகவான் கிட்ட போ. வைகுண்டலோகம், பகவான் தான். வைகுண்டலோகம். கிருஷ்ணா, ரைட்? கிருஷ்ணா. சோ பேசிக்கலி அப்பா பிரம்மலோகம். பிரம்மலோகத்துல இருந்து நோண்டிட்டே போனா கர்ப்போதக்ஷாயி விஷ்ணு. கர்ப்போதக்ஷாயி நோண்டிட்டு போனா கிருஷ்ணா கிட்ட போய் நிற்போம். இது என்ன பெனிஃபிட் எனக்கு இவ்வளவு கத்துக்கிட்டு? இல்ல கர்ப்போத கஷாயத்துல இருந்து எப்படி கிருஷ்ணன் போக முடியும்? அடுத்த ஒரு இருக்கார் இல்லையா, அதுக்கு நடுவுல ஒருத்தர் விஷ்ணு, மகாவிஷ்ணு, அவர் காலையும் பிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் கோலோகம் போக முடியும். ஓகே, அந்த மாதிரி எல்லாம் போனோம்னா ஃபைனல்ல நம்ம கிருஷ்ணர் தான். அதுதான். தேங்க்ஸ். இப்போ பெனிஃபிட் ஆஃப் த நாலேஜ் என்ன? இதனால எனக்கு என்ன லாபம்? எப்பவுமே நம்மளுக்கு லாபம் இருந்தா தான் பண்ணுவோம் இல்லையா? அதனால எனக்கு விஷ்ணு என்ன? ஹவுஸ்ல போனா அது மறுபிறப்பு இல்ல மாதாஜி. ஓகே, அது ஓகே. அங்க போன மறுபிறப்பு இல்ல. பட் இங்க இருந்து நான் ஏன் இதெல்லாம் கத்துக்கிட்டேன்? அந்த மறுபிறப்பு வேண்டாம்னா எல்லாம் கத்துக்கணும். அப்பதான் அவர்கிட்ட போகணும்னா இதெல்லாம் கத்துக்கணும் மாதாஜி. இதெல்லாம் தெரிஞ்சதான் ஆனா, அவர்கிட்ட போக முடியும். இதெல்லாம் கத்துக்கிட்டாதான் என்னால டிட்டாச் பண்ண முடியும். இந்த ஃபால்ஸ் ரிஃப்ளெக்ஷன்ஸ், இந்த ட்ரீனாலே ஃபால்ஸ் அர்த்தம், ரிஃப்ளெக்ஷன் தான். ரிஃப்ளெக்ஷன்ல இருந்து நான் எஸ்கேப் ஆகணும்னா என்ன பண்ணணும்? நான் கத்துக்கிட்டாதான் கட் பண்ண முடியும். இல்லைன்னா நான் இப்படியே இருப்பேன். என்ன பொறுத்த வரைக்கும் பக்தி பண்ணணும் மாதாஜி, பக்தி பண்ணி போகணும் மாதாஜி. அதனாலதான் மாதாஜி பக்தி யோகத்தோட இந்த ஞான யோகத்தையும் நமக்கு கொடுத்திருக்காரு. தேங்க்ஸ் மாதாஜி, தான் கரெக்டா சொன்னாங்க. என்னன்னா பக்தி பண்றது ஓகே, பட் ஏன் ஞானம்? இந்த கொஸ்டின் இஸ் அபவுட் நாட் பக்தி, இட்ஸ் அபவுட் ஞானம். ரைட்? ஏன் ஞானம்? நம்ம டிட்டாச் எப்படி ஆகும்? இப்ப இந்த சாப்டர் எல்லாம் எதுக்கு பண்ணோம்? நம்ம 12 சாப்டர்லயே பக்தி இருக்கு, அதோட விட்டுலாம். ஏன் 13 to 18 சாப்டர்னா பக்தி பண்ணணும்னா நான் வந்து ஞானம் இருந்தாதான் கட் பண்ண முடியும், டிட்டாச்மெண்ட் வரும். இல்லைன்னா நான் பக்தி உண்டி பண்ணுவேன், இன்னொரு சைட்ல வந்து ஐயோ என்னோட குழந்தையேன்னு பண்ணா நம்ம பரத் மகாராஜ் மாதிரி ஆயிடும். நிறைய பேர் வந்து என்னன்னா பௌதிகம்னா, நீங்க கேளுங்க யாராவது ஒருத்தர் கிட்ட போய் வாட் யூ மீன் பை பௌதிகம்? ஐயோ எனக்கு பௌதிக ஆசையே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு நகை மேல ஆசை இல்லை, சொத்து மேல ஆசை இல்லைன்னு. கரெக்ட். அப்போ பௌதிகனா வெறும் நகை சொத்தா? இல்ல, என்னோட கணவன், என்னோட மனைவி, என்னோட குழந்தை, என்னோட அம்மா எல்லாமே பௌதிக தான். ஐயோ அப்ப ஆசை இல்லாம போயிடுவேன். ஆசை இல்லாம போன்னு சொல்லல பகவத்கீதா. இதுதான் பற்று இல்லாம. ஆசைக்கும் பற்றைக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. பற்றுன்னா அட்டாச்மெண்ட், ஆசைன்னா அஃபெக்ஷன். அஃபெக்ஷன் வச்சுக்கணும், ஆனா அட்டாச்மெண்ட் வச்சுக்காத அப்படின்னு. இத வந்து தெரிஞ்சுக்கணும். முடியல மாதாஜி, அட்டாச்மெண்ட் தான் விட முடியும். என்னதுங்கிற ஒரு பிடிப்பு மாதாஜி, என்னோட இதுங்கிறது அடுத்தது இதுதானே மாதாஜி? என்னுடையதுன்றதுதான் பிடிப்பு, அது இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து ஐயோ அதனாலதான் படிச்சுதான் இப்படி ஆயிட்டியா, உனக்கு அஃபெக்ஷனே இல்லையா? தப்பு, அஃபெக்ஷன் இருக்கணும். ஓகே, அப்படிங்கிறச்சு அர்ஜுனருக்கும் அந்த மகன் போனான்றச்சே கண்ணுல தண்ணி வருது. ஆனா டிஃபரன்ஸ் என்ன? திரும்ப எந்திரிக்க முடியும். இப்போ ஆனாலும் நம்ம எங்க மாதாஜி இன்னும் அந்த பற்றுல தானே மாதாஜி இருக்கிறோம் மாதாஜி. ஏன்னா நம்ம இன்னும் அட்வான்ஸ் ஆகல. அதனால இந்த சமணம் நம்ம அட்வான்ஸ் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அப்படிதானே மாதாஜி இருக்கிறாங்க. மோஸ்ட் ரொம்ப இதா இருந்தா ரொம்பமே ஏன்னா 10% 1% இருப்பாங்களோ என்னமோ மாதாஜி. ஆனா மோஸ்ட் ஆஃப் த எல்லாரும் அட்டாச்மெண்ட் தானே இருக்கிற. எங்கிட்ட ஒரு வழியில நம்ம அட்டாச்மெண்ட் ஆயிடுறோம்ல மாதாஜி. எப்படி மாதாஜி அதுல இருந்து வர்றது? அதனாலதான் பகவத்கீதா படிக்கணும். அதனாலதான் நிறைய பேர் பகவத்கீதா படிச்சுக்கிட்டே இருந்தா நம்ம டெஃபினட்டா மாறிடுவோமா மாதாஜி? கேத்து மாதாஜி, இருக்கீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கீங்க, எல்லார்ட்டையும் பேசுறோம், பழகுறோம், ஒரு இது இருக்கு. அவள்கிட்ட எல்லாம் வந்து அட்டாச்மெண்ட் வச்சுக்கிறது இல்ல. ஒன்லி நம்ம குழந்தைகள் நம்மளோட இது. இந்த அதுதான் சொல்றேன் மாதாஜி, இவ்வளவு படிக்கிறோம் ஆனா கூட ஈவன் தோ நம்ம அந்த மேல ஃபால் ஆயிடுறோமே. வெரி பியூட்டிஃபுல்லி சொன்னாங்க. நம்ம குழந்தைங்க நம்ம அவங்க கிட்டதான் அட்டாச்மெண்ட் வருது. ரைட்? அதுதான் பாயிண்ட். என்னன்னா ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிட்டு இவ்வளவு படிச்சோன்றது நீங்க சொல்றீங்க சேது மாதாஜி. இவ்வளவுதான் படிக்கணும்னா இப்பதான் ஆரம்பிச்சிருவாங்க. ரைட்? சோ சிம்பிள் லாஜிக் என்னன்னா நம்ம லாஜிக்ல நம்ம என்ன மட்டும் சொல்லல மாதாஜி, இன்னும் ரொம்ப படிச்சு ரொம்ப நாலேஜ் இருக்கிறவங்க கூட இன்னும் ஸ்டில் தே ஆர் இன் அட்டாச்மெண்ட். அத சொல்ல வர வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, ஜஸ்ட் இருக்கிறாங்கன்னு பாக்குறேன். அதான் கேக்குறேன். என்ன சொல்றீங்க நான் சொல்லல. எல்லாருமே இவ்வளோன்னு நீங்க சொல்றது ரிலேட்டிவ். நம்மளுக்கு நல்லதேங்கும் போது அட்டாச்மெண்ட் இருக்கு மாதாஜி.
அதே விடணுமா நான் கேக்குறேன் மாதாஜி. அந்த ஆனா ஒரே ஒரு செகண்ட், ஒருத்தரை நம்ம கம்பேர் பண்றோம்னா நம்மளை விட பெட்டரா இருக்கிறவங்களை கம்பேர் பண்றோம். இவ்வளோ டாப்பா இருக்காங்க அப்படின்றவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிறவங்க கூட எல்லாம் படிச்சுட்டாங்க புக்லன்னு சொல்ல முடியுமா? முடியாது. சோ நம்ம கம்பேர் பண்றது நிறைய பக்தின்றது நம்மள வச்சு எஸ்டிமேட் பண்றோமே தவிர, அவங்களும் ஒரு ஜென்மமா தான் பக்தி பண்ணிருக்காங்க. அவங்க இவ்வளோ ஜென்மத்துல பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ பக்தி அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க பூலோகத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க கோலோகத்துல இருந்தது. கரெக்டா? பட் ஒன் திங் மாதாஜி, பட் முன்ன இருந்ததை விட இப்ப வந்து நம்ம குயிக்கா வைட் நல்ல ஒரு இதுல டர்ன் மாறிடுறோம் மாதாஜி. முன்னாடின்னா அப்படியே ஒரு இது குரூடு மாதிரி, இப்ப அதே படிச்ச இந்த மாதிரி வர்றதுனால கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது மாதாஜி. அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளவு கடுகளவு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு மாதாஜி. அதனாலதான் டிஸ்கஷன் ஆஃப் சாஸ்திரா நடக்குது. சங்கம் இம்பார்ட்டன்ட், சாதுக்களோட அசோசியேஷன் இம்பார்ட்டன்ட். அதோட ரிசல்ட் என்னன்னா சுப்ரீம் லார்ட். ஏன்னா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் அசங்கா அப்படின்றாங்க, அந்த சரண்டர் ஆக முடியாது. ஏன் டிட்டாச்மெண்ட் இம்பார்ட்டன்ட்னா யூ கேன் ஆக்சுவலி சரண்டர் டு தி லார்ட். ஏன்னா நாலேஜ் வரும், அசோசியேஷன் வரும், சாதுக்கள் கிட்ட இருந்து கத்துப்போம். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல கடுகா இல்லையான்னு, இப்ப பாத்தீங்கன்னா முன்ன யாராவது ஒருத்தர் திட்டாங்கன்னா அப்படியே உட்காரணும். இப்பவும் உட்காருவோம், ஆனா முன்ன 4 மணி நேரம் உட்காரணும்னா இப்ப 4 நிமிஷம் உட்காரணும். அதான் டிஃபரன்ஸ். உண்மை மாதாஜி, கரெக்டா அதனால அந்த டிட்டாச்மெண்ட்டை கட் பண்றது. இப்ப வந்து டிட்டாச்மெண்ட் ரிலேட்டிவ் வந்து எடுக்காதீங்க, திட்டுறது கூட எடுத்துக்காங்க. திட்டுறாங்க பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா சட்டையே பண்ண மாட்டோம். ரோட்ல போறவங்க திட்டினாங்கன்னா லூசுன்னு விட்டுருவோம். ஆனா நம்ம வீட்டுல ஒருத்தவங்க திட்டினாங்கன்னா அப்படியே உட்காந்துருவோம். அதனால வந்து 15.4 வந்து என்னன்னா ஃபைன் 1 எப்படி நாலேஜ்ல இருக்காங்கன்னு கண்டுக்கிறது. 5 எப்படின்னா சரண்டர் எப்படி ஆகுது. 6வது என்னன்னா அந்த எட்டர்னல் அபோர்ட் எப்படி ரீச் ஆகுதுன்னு. அதனால ப்ராப்பரா 4ல என்ன சொல்றாங்கன்னா நம்மளுக்கும் லார்டுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் புரியாது. அதுதான் 4th verse. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட மூலமா பண்ண முடியும். ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் எடுக்கணும், இது இல்யூஷன் மாயான்னு புரிஞ்சுக்கணும். டுவாலிட்டிஸ்ல இருந்து போகணும். டுவாலிட்டிஸ்ல இருந்து போனாலே ப்ராப்ளம் சால்வ். டுவாலிட்டினா என்ன அர்த்தம்? டுவாலிட்டினா குட் பேடு அப்படின்றதுதான். அது உண்டி இல்ல, நல்லவன் கெட்டவன், ஃப்ரெண்டு எனிமி, திட்டுறான் சந்தோஷப்படுறான், ஹார்ம் பண்றான் ஹார்ம் பண்ணல, மானா உபமானா மனசை அஃபெக்ட் ஆகும். ரைட்? இதெல்லாம் அதனால என்னன்னா இந்த ரியல் ட்ரீய வந்து பர்சீவ் பண்ண முடியுமா நம்மளால? இவ்வளவு பேசிட்டு இருக்கோம் நம்ம, இவ்வளவு தியரி கிளாஸ் எடுக்கிறேன். கேன் ஐ பர்சீவ் த ரியல் ட்ரீ? cannot. ஏன்னா வேர்ல்டு வந்து ரியல், வேர்ல்டு வந்து ஃபால்ஸ். இது ரெண்டுமே ஒரு சைட்ல வச்சீங்கன்னா வேர்ல்டு வந்து எட்டர்னல்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதனால இந்த ரூட்டை எப்படி நம்மளால பேரை கண்டுபிடிக்க முடியாதோ அதனால we cannot find the beginning or the end. ஏன்னா இது அன்லிமிட்டெட். அதனால நம்ம வந்து புரியாததால நம்மளால டிஸ்ட்ராய் பண்ண முடியாது. அதனால ஒன் cannot understand, அதனால ஷெல்டர் எடுக்க முடியாது. ஓகே, இது வந்து பிகினிங்கும் இல்லை எண்டும் இல்லை. அதனால லேக் ஆஃப் நாலேஜ் இருக்கிறதால இதை பர்சீவ் பண்ணவே முடியாது அப்படின்னு ராமானுஜர் என்ன சொல்றாருன்னா, இந்த டிஸ்ட்ரக்ஷன் வந்து brought by detachment. ராமானுஜாச்சாரியா டிஸ்ட்ரக்ஷன் வந்து டிட்டாச்மெண்ட் ஆஃப் குணா, டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் என்ஜாய்மெண்ட். என்ஜாய்மெண்ட் அன்றது குணங்கள்னால, இந்த டிட்டாச்மெண்ட்னா மனிதர்களால இந்த குணங்கள்ல இருந்து கட்டாங்க. இது வந்து குணங்கள். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஜென்ரலா எடுத்தீங்க வச்சுக்கோ, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லு. ஹஸ்பண்ட் போயிட்டாங்க, இறந்துட்டாங்க வச்சுக்கோங்க. ஐயோ புது பொண்ணு ஹஸ்பண்ட் இறந்துட்டாரேன்னு சொல்லுவோம். ஆனா ஒரு நியூலி மேரிட் கேர்ள் ஹஸ்பண்ட் இறக்குறத விட ஒரு 30 வருஷம் வாழ்ந்தவங்களோட ஹஸ்பண்ட் இறந்து அது ரொம்ப நாள் ஆகும் ஜென்ரலா. பிரபு எங்க ஜானகிராமன் பிரபு பர்மனெண்டா மியூட் பண்ற ஃபெசிலிட்டி இருந்தா நான் பண்ணி விட்டுருவேன். சோ இந்த ஹரே கிருஷ்ணா மூட்டை இருக்கிற ஹரே கிருஷ்ணா இருங்க. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ குணங்கள் வந்து இந்த மாதிரி பெர்மனண்டா ஒருத்தரோட குணங்கள்ன்றது ஒண்ணு இல்ல, மாறிட்டேதான் இருக்கு. நியூலி மேரிட் தகவல் சொல்றேன்னு ஆன் பண்றேன். ஓகே, தகவல் சொல்றதுக்கு முடியாத நேரத்துல விட்டுட்டு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த குணங்களோட குவாலிட்டி என்னன்னா, ஒரு நியூலி மேரிட் பொண்ணோட ஹஸ்பண்ட் இறந்தாங்கன்னா ஐயோ ஐயோன்னு மனசெல்லாம் அடிச்சுப்போம். ஆனா அந்த பொண்ணு வந்து அஃபெக்ட் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைச்சல். ஏன்னா அவளுக்கு இன்வால்வ்மெண்ட் ரொம்ப இருக்காது, ஒரு 5 மினிட்ஸா இருக்கும். அதுவே வந்து ஒரு 50 வருஷம் வாழ்ந்து போயிட்டாங்கன்னா நம்ம நினைப்போம் அது நல்லா வாழ்ந்தாங்க. ஆனா அவங்களோட மனவேதனை ஜாஸ்தியா இருக்கும்.
ஏன்னா அவங்க ரொம்ப அட்டாச் ஆயிருப்பாங்க, அவ்வளவு லைஃப் இருந்திருப்பாங்க. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? எஸ் கண்டிப்பா மாதாஜி. இருக்கு மாதாஜி. ஆஹ் ஆமா மாதாஜி. இதுவே 2 விஷயம் இருக்கு. கணவனோ மனைவியோ போனா கூட ஒருத்தங்க அவங்க தாங்குவாங்க. ஆனா குழந்தை இறந்துட்டாங்கன்னா தாங்கவே மாட்டாங்க. எதுக்கு? எந்த வயசுலயும் உண்மைதான். உண்மைதான் ரொம்ப மாதாஜி. ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கு மாதாஜி. ஆக்சுவலி குழந்தை மேல அட்டாச்மெண்ட். 1 வயசு குழந்தையா இருந்தாலும் 50 வயசு குழந்தையா இருந்தாலும் அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி, ஆதாரம் ரைட்? ஆதாரம் அதனால வேணும்ல வந்து மாதாஜி. குறைஞ்சது ஆதாரம் பெற்றெடுத்ததுனால ரொம்ப ஆதாரம் அட்டாச்மெண்டா முக்கியம். இருப்பாங்க மாதாஜி. ஆதாரம் இன்வால்மெண்ட் ஜாஸ்தி, அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி. ஏன்னா என்னுடையதுன்ற சொந்தம் வந்து குழந்தையில ஜாஸ்தி ஸ்பௌஸை விட. மாதாஜி அது உண்மைதான் மாதாஜி. சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டிங் மாதாஜி. எக்ஸலன்ட். சம்பந்தம் பாண்டிங் வந்து ஜாஸ்தி, ஆதாரம் பிரபு சொன்ன மாதிரி. இட் இஸ் நாட். அதனால வந்து இதெல்லாம் வந்து எதுனால இக்னோரன்ஸ் ஒன்லி இஸ் த ட்ரீயோட பேசிஸ். யார் ஃபர்ஸ்ட் சொன்னாங்கல்ல, இது வந்து எது தமோகுணம், அஜ்ஞானம், அதனாலதான் இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாருன்னா, ராமானுஜாச்சாரியம் பக்தி வேத வினோத டாக்டர் என்ன சொல்றாருன்னா, நான் ஹியூமன், ஓகே அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். என்னோட ஐடென்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நான் பண்றேன். நான் இந்த ஊர்ல இருக்கேன், இந்தியன், இதுன்றதெல்லாம் வந்து ஐ பர்சீவிங். இப்போ வந்து நம்ம பிரபுபாத் என்ன சொல்றாரு, இப்போ எப்படி ரூட் பண்ண முடியும்னா பார்க்க முடியாது. ஆனா ரிவர்ஸ் லாஜிக்ல பண்ணணும். எப்படின்னா ஃபாதர் சித்திரலேഖ மதர்ச்சி சோர்ஸ் வந்து ஃபாதரோட ஃபாதர்னா கர்ப்போதக்ஷா விஷ்ணு. கர்ப்போதக்ஷாயோட நீங்க சொன்ன மாதிரி எங்கிருந்து வந்துச்சுன்னா மகாவிஷ்ணு எங்கிருந்து வந்தாருன்னா அப்படியே போயிட்டு வந்தா கிருஷ்ணன் கிட்ட போய் சேரும். அந்த ரிசர்ச் ஒர்க் பண்ணணும். அதோட ரிசல்ட் என்ன? நம்ம டிட்டாச் ஆகும். எதனால டிட்டாச் ஆகும்? ஃபால்ஸ் ரிஃப்ளெக்ஷன். கனெக்ஷன்ஸ் கட் ஆஃப் பண்ணோம்னா அப்படியே வீட்டை விட்டு ஓடிடணும் சன்னியாசின்றது இல்ல, அந்த டுவாலிட்டில இருந்து கட் ஆஃப் பண்றோம், ரைட்? அது பண்ணணும். ஷார்ப்னிங் த டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றத பண்ணணும். சங்கான்றது டிசைர் ஆஃப் சென்ஸ் ஆப்ஜெக்ட். லாஸ்ட் டைமே பார்த்தோம், ரைட்? சங்கானா சாது சங்கா சொல்ல, நம்ம லாஸ்ட் டைம் திருஷ்டா அப்படின்னு பார்த்தோம், ரைட்? அந்த இதுதான் சொல்றாங்க, அந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ல அட்ராக்ட் ஆகுது, அதை வச்சு நம்ம கட் பண்ணணும். இதை வந்து டிட்டாச்மெண்ட்ல நம்ம கத்துக்கணும். எப்படி கத்துக்க முடியும்? நாலேஜ் வந்தா. அதனால ட்ரெஷர் தத் பாதம் பண்றது பிரம்மனை குறிப்பிட்டது. அதனால என்ன பண்ணணும்? த பேஸ் ஆஃப் த ரூட் வந்து பிரம்மனை குறிக்கிறது, ரைட்? எந்த ட்ரெஷர் அப்படின்னா இந்த ஸ்வர்க்கத்துக்குள்ள விழுந்துடணும், அந்த மாதிரி ஆசைகளும் பழங்களையும் இல்லாம மேல போகணும்ன்றது நம்ம நினைக்கிறோம். அது எப்படி பண்ண முடியும்? பக்தினாலதான் முடியும். அதுல சாதனை வந்து இயரிங்ல டிவோட்டி அசோசியேஷன்ல பண்ணணும். நம்ம பாத்தீங்கன்னா 10.8 வருஷம் என்ன, அகம் சர்வசிய பிரபு மத்த சர்வ பிரவர்த்தேதி மத்வாபச்சன் தேமா பூதபாத சமன்விதாக. அங்க கிளியரா சொல்லியிருக்காங்க. ஓகே, அகம் சர்வசிய பிரபு, நான் எல்லாத்தையும் இருக்கேங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பௌதிகத்துல இருந்து எப்படி விடப்பட முடியும்? 7.14 தேவி ஏஷகுணமை மம மாயா துரத்தியா மாமி வயா பிரவத்தியந்தே மாயாமே தாம் தரந்திதே. இட் இஸ் மை எனர்ஜி அப்படின்னு சொல்றாரு. இதுக்கப்புறமும் வரப்போகுது 15.6. நான் நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம். நயம் பாஷயத்தே சூரியோ ந சசங்கோ ந பாவக எத் கத்வானா நிவர்த்தந்தே தத்தாமம் பரமம் பவான் ந தத் பாஷயத்தே சூரியோ. அங்க சூரியன் இல்ல, சந்திரன் இல்ல, டார்ச் லைட்டும் எடுத்துன்னு போகல, ஏன்னா அவரோட பிரம்மஜோதி இருக்கும். அதனால ஒரிஜினல் பர்சனல்ல பண்ணணும். அது எப்படி பண்ண முடியும்? சரண்டர் ஆகணும். அதுதான் கிருஷ்ணர் ஃபைனலா சொல்றாரு, சர்வதர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் பஜாம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிக்ஷாமி மா சுச்ச. சரண்டர் லீட்ஸ் டு டிட்டாச்மெண்ட் ஆட்டோமேட்டிக்கலி. டிட்டாச் ஆகிட்டு போகணும்னு நினைக்கிறது யாரு? டிட்டாச் ஆனாதான் நான் பக்தி கொள்வேன் அப்படின்னு யார் பண்ணுவாங்க? சன்னியாசியா போறவங்களுக்கு மறுபடியும் அந்த மாதிரி இருக்காங்க. ஞானி அதை ஃபாலோ பண்ணுவாங்க. சன்னியாசி இல்ல, நம்மளும் சன்னியாசி போறது இருக்காங்க. ஞானியில இருக்கிறவங்க அப்படி பண்ணுவாங்க. நம்ம வந்து பக்தர்கள், அதனால நம்ம பக்தி பண்ணா ஸ்ரவணம் அண்ட் கீர்த்தனம் பண்ணாலே பண்ணணும், கிரியேஷன்ல பண்ண முடியும். அதனால ராமானுஜர் என்ன சொல்றாரு, சரி சரண்டர்ன்றது புதுசா நம்மளுக்குதான் கிளாஸ் எடுக்கிறாங்க. யாரு மாதாஜி? சரண்டர் ஆகணும்னு சொல்றோம். நம்ம தான் ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆஃப் சரண்டர். இல்ல மாதாஜி, நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க மாதாஜி. நிறைய பேர் இருக்காங்க. சரண்டர் ஆகி அவங்க எல்லாம் ஒரு உலகத்தையும் ஆள்றாங்க. நம்ம எக்ஸாம்பிள் சொல்லு. துருவ மகாராஜா, பிரகலாத மகாராஜா, இவங்க எல்லாம், நாரதர், இவெல்லாம் ரொம்ப அனிமல்ஸ்ல அவளோட அட்லீஸ்ட் அந்த நாரதரோட தூசு, அவரோட கால் தூசுல நான் இருந்தாலும் கூட எனக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கு. கஜேந்திரனை சொல்றீங்களா மாதாஜி?
கஜேந்திர மோட்சம், ரைட்? சோ பர்ஃபார்மிங் பக்தி என்னன்னா எல்லாருக்குமே பொதுமை, ஆனா மனிதர்களுக்கு ஈஸி, மிருகங்களுக்கு கஷ்டம், ரைட்? கஜேந்திரர், அதே மாதிரி ஈரா இருந்த அந்த பரத் மகாராஜ், இதுங்கெல்லாம் நாயா இருந்தப்போ சைத்தன்யா லிபரேட் ஆகுது, அதெல்லாம் வேற. மாதாஜி சொன்ன மாதிரி அது வந்து நம்ம நார்மல் கால் தூசி பட்ட மாதிரி இவங்களுக்கு எல்லாம் புண்ணியம் கிடைச்சிருக்கு, நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு இல்லை. அதனால மனித பிறவியே யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா யாரால அட்டன் பண்ண முடியும்னா சரண்டர் ஆனாதான் நம்மளால குணங்கள் இருந்து வேறுபட முடியும். அப்பதான் நம்மளால வந்து கிருஷ்ணர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட அட்டைன் பண்ணிட்டு நம்ம அடிக்க முடியும் அப்படின்னு. அடுத்தது வந்து நிர்மாண மோமா, எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றது சொல்றது. அதை நம்ம வந்து அடுத்த சாப்டர்ல பார்க்கலாம். சரி, அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். இதோட நான் முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கருத்து தொழில் கிருபா சிந்து ஏவச்ச பதிதா நான் பாவனை